எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்கள் கூட எங்களோட வீட்டு தோட்டத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஓமவல்லி, அப்புறம் வெத்திலை, மருதாணி, மணி பிளான்ட், அப்புறம் சின்ன சின்ன க்ரோட்டன்ஸு, அப்புறம் ரோஸ் செடி, அப்புறம் இங்கே பாருங்கள் வெத்திலை நல்லா வளர்ந்துருக்குல்ல இந்த கொடி. அப்புறம் இது பிரியாணிக்கு போடுவோம். இது பேர் பரம்பரை இலை. இது ரோஸ் செடி. நம்ம வீட்டில் 4-5 ரோஸ் செடி இருக்குது. இந்த கொடி வெத்தலை கொடியை நல்லா இது மாதிரி ஏற்றி விட்டோம்னா நல்லா சீக்கிரமாக வளர்ந்துடும். இந்த மழை காலத்தில் சீக்கிரமாக உங்களுக்கு செடியெலாம் வச்சிங்கன்னா சீக்கிரம் வளர்ந்துடும். இந்த ரோஸ் செடியை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் பூ பூக்காமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு ஹோம் ரெமெடி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் நல்லா பூக்க ஆரம்பிச்சிச்சு. அதோட லிங்க் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். என்ன பண்ணேன், எப்படி பண்ணேன் அப்படின்னு மறக்காமல் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். அது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ரோஸ் பிளான்ட் பாட்னிங் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வாங்கி எப்படி உரம் போடுறது, எந்த மாதிரி நம்ம வைக்கணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். அதில் மறக்காமல் நீங்களே செக் பண்ணி பாருங்கள். இது ஃப்ரண்ட் போர்ஷனில் இருக்க நம்ம கார்டன். அதில் செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிநெல்லிக்காய், அப்புறம் சின்ன சின்ன பூச்செடிகள் எல்லாம் வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் நான் சொன்ன செடி. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த நல்ல உரம் போட்டதுக்கப்புறம் நல்லா தளன்னு வளர்ந்து நிறைய ஃப்ளவர்ஸ் பூக்க ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே நான் உங்களுக்கு இந்த ஒரு ஹோம் ரெமெடி சொல்லித்தரேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வின்டர் டைம் சளி, இருமல் எல்லாம் டக்குன்னு பிடிச்சிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ரெமெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவை அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ குயிக்காக காமிக்கிறேன். நம்ம செடியில் பறிச்ச இலைகள், ஓம இலை 3, அப்புறம் ஒரு வெத்தலை 3, ஒரு துண்டு இஞ்சி நல்லா எடுத்துக்கோங்க, கைத்துண்டு. அதுக்கப்புறம் மஞ்சள் ஒரு சின்ன பிஞ்ச் எடுத்தால் போதும். இந்த மாதிரி வெத்தலையை நான் பிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி நல்லா ஒரு 2 இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா தடிமனாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெத்தலை ஓம இலை, அப்புறம் மிளகு ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள். இப்போ இது எல்லாமே செம்ம ஆன்டிபயோட்டிக்கு. உங்களுக்கு கோல்டு, சளி, இருமல் எது இருந்தாலுமே குயிக்காக சரியாயிரும். நம்ம இனிப்பு சுவைக்காக நான் பனை வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 400 ml தண்ணி ஊற்றினேன். இது நீங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குடிக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக குடிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக இது மாதிரி கஷாயம் பண்ணி குடிங்க. சின்ன பிள்ளைங்க கஷாயம்னா பயப்படுவாங்க. அவங்களுக்கு நெய்சாய் இது அந்தளவுக்கு காரம் இருக்காது. இனிப்பு நம்ம ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்களும் விரும்பி குடிப்பாங்க. இந்த இலைகளை நீங்கள் கிள்ளி போடுங்க. அப்போ தான் அதோட எசன்ஸ்லாம் சீக்கிரம் ஏறும். இப்போ இதோட மிளகு ஆட் பண்ணுறேன். மிளகு லைட்டாக க்ரஷ் பண்ணிக்கோங்க, தட்டி போட்டுக்கோங்க. அதே இஞ்சியும் நல்லா இடிக்கல்ல வச்சு தட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் அப்போ தான் எசன்ஸ் சீக்கிரம் இறங்கும். இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லாமே நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ இதில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணால் போதும். மஞ்சத்தூளில் ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குது. நம்ம இதில் ஆட் பண்ணுற எல்லாமே ஆன்டிபயோட்டிக் அதிகமான உள்ள பொருட்கள் தான். ஸோ நம்மளோட எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். இதுக்கு நான் இனிப்பு சுவைக்காக இந்த மாதிரி பனை வெல்லத்தை தட்டி ஆட் பண்ணுறேன். இந்த வெல்லத்தை நல்லா தட்டிக்கோங்க. ஸோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப காரம் அடிக்காது. பனை வெல்லமும் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து ஒரு 400 ml தண்ணி அட்லீஸ்ட் ஒரு 300 ml ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி குடிக்கலாம். குடிக்கும்போது நல்லா சூடாக, ரொம்ப சூடாக குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா குடிக்கிற பதத்தில் வார்ம் வாட்டராக நீங்கள் குடிச்சிக்கோங்க. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப இந்த வின்டர் சீசனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி குடிங்க. ரொம்ப எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி. காஃப், கோல்டு எல்லாமே சரியாயிரும். நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டேக் கேர். பை.